ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிடிஎம் தமிழ். ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஃப்ரீயாக எடுத்துடலாம். அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ டெய்லி இந்த மாதிரி ஒரு ஆப் வரும். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பண்டல் கூட ஃப்ரீயாக எடுக்கலாம். இது பாருங்க, என்கிட்ட பிளாக் டிஷர்ட் இல்லை, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன். ட்ராக் வைக்க கூட என்கிட்ட கிடையாது, ஆனாலும் நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் வீடியோ பண்ணுங்கள். சும்மா ஒரு அமௌண்ட் போட்டு காமிக்கிறாங்க பாருங்களேன், சேஞ்ச் ஆகுது. நான் ஒரு பாட்டு கிளிக் பண்ணால் அது ஒரு வேறு அமௌண்ட் ஆகுது. சரி வரவலன்னு பேசாமல் வேலெட்டுக்குள்ளே போயிடலாம். வேலெட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர்லாம் தான் சேஞ்ச் ஆகணும்பா, இந்த காசுலாம் தான் சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட்டு நாளைக்கு இன்னும் நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இல்லை வந்து கோபுரத்துலாம் கூட ஆட் ஆகிருக்கு, கோபுரா எமோட்ஸு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்லாம் போட்டிருப்பேன். அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கணும். நீங்கள் என்ன நான் ட்ரெஸ் கிளிக் பண்ணுறேன், அது என்ன சேஞ்ச் ஆகுது மட்டும் பாருங்கள். அவ்வளோ சேஞ்ச் ஆகாது. இப்போ நம்ம எஃப்எஃப் டோக்கன் ட்ரெஸ்க்குள்ளே போயிடலாம். இல்லை எஃப்எஃப் டோக்கன் ட்ரெஸ்க்குள்ளே போயிடலாம். இப்போது எஃப்எஃப் டோக்கனில் என்ன நல்லா ட்ரெஸ்லாம் சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னப்பா, இதில் வந்து இப்போ பண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து இப்போ செகண்ட் அலர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிருக்கு. ஸோ செகண்ட் அலர்ட் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக் ப்ளூ பண்டல் மார்க்கோட ஆட் ஆகிருக்கு நான்ப்பா. ஸோ இங்கே பாருங்கள், இதோட ஹேர் ஸ்டைலு, இது வந்து மியூசிக் இது. ஆனால் நிறைய வந்து நான் சேஞ்ச் ஆகிருக்கு. மேஜிக் டியூப்பில் கூட சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த ஷூ வந்து டைமண்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது ரேங்க் டோக்கன் ட்ரெஸ்ஸு. இங்கே பாருங்கள், இது வந்து இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி கிங் அவரோட தலைப்பா எப்போ தான் போட்டிருப்பாரு, அப்போ பார்த்தது இப்போ என்ன நமக்கு இருக்கும். சரி, நெக்ஸ்ட்டு நம்ம மேஜிக் ட்ரெஸ்க்குள்ளே போயிடலாம். அங்கே பாருங்கள், ட்ரெஸ் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு, மற்றதெல்லாம் சேஞ்ச் ஆகாது. இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா பங்கமாகவே இருக்கும், பங்கம் நல்லா இருக்கும். இல்லைங்க, இப்போ வந்து பார்த்தா எமௌண்ட் கலெக்ஷன் போயிடலாம். இங்கே பாருங்கள், பாட்டு எமௌண்ட், அது என்ன எமௌண்ட்டை மட்டும் கிளிக் இல்லை ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஏதோ செல்ஃபி அமௌண்ட்லாம் இது பண்ணுறோம். ஆனால் வந்து ஸ்கேட் அமௌண்ட்டு இது ரொம்பவே ரேரு. கொடிநேர் அமௌண்ட்லாம், ஆனால் ரேர் எமௌண்ட்ஸ்லாம் மட்டும்தான் வந்து சேஞ்ச் ஆகாது. பாருங்கள், இது ஒரு டாப் அப் வந்தது. இது ஸ்கேட் அமௌண்ட் மறுபடியும் வந்து கோல்புரம் MP40 இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிருக்கும். இங்கே பாருங்கள், இது பேக் ஸ்க்ரீனு ரொம்ப செம்மையாக இருக்கும். மற்றாணி அமௌண்ட்டு இங்கே பாருங்கள், இது நம்ம சடவுக்கு பார்த்தாலே ஒரு சந்தேகம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி அமௌண்ட்லாம் கூட கொஞ்சம் 2-3 ஆட் ஆகிருக்கு. ஒரு எலக்ட்பாஸ்க்கு கிளிக் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், மாறி சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் பாருங்கள், இது அமௌண்ட்டு உண்மையிலே செம்ம ஆட் அமௌண்ட்டு. ஆனால் ஃப்ளிப் அமௌண்ட்டு கிளிக் பண்ண வந்து யாராவது இன்வைட் பண்ணிகிட்டே இருக்கேன். சரி, நம்ம நெக்ஸ்ட்டு இது அதே அமௌண்ட் தான் நண்பா. இந்த அமௌண்ட் பங்கமாக இருக்கும். அது ஒரு டைமண்ட் கொடுக்குது. எங்கே பாருங்கள், இந்த அக்குமீனில் வர போகிறதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே அக்குமீனில் வர போகிறது தான் வரும். பாருங்கள், கோபுரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே தராங்க. தரல, ட்ராக் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், கோபுரம் இது பங்கமாகவே இருக்கும். அது இங்கே பாருங்கள், இது ஏகே அமௌண்ட். அது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பங்கமான அமௌண்ட்டு வரும் பாருங்கள். இத்தனை இதில் பூச்சி இது பங்கமாக இருக்குது. இந்த அமௌண்ட் இப்போ தான் எலர்ட் பாஸில் போயிட்டுருக்கு. இந்த ஆப் அமௌண்ட் கிளிக் பண்ணாலும் சேஞ்ச் ஆகல. இங்கே பாருங்கள், இன்னொன்று இதுதான் பாட்டு அமௌண்ட். இங்கே பாருங்கள், மற்றபடி எல்லாமே பங்கமாக இருக்கும். சரி, நம்ம வந்து வெப்பன் கலெக்ஷன் மாதிரி போயிடலாம். வெப்பன் கலெக்ஷனுக்குள்ளே போயிடலாம். நெக்ஸ்ட்டு இது M41 வரும் நண்பா. இது ஒரு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இது வர மாட்டேங்குது. எக்ஸ்சேஞ்ச் பேக்கு எல்லாமே எடுக்க வச்சுருந்ததுன்னா கன்ஃபார்ம் வந்து பண்ணால் வரும். ஸ்கேட் இது ஃபேட்டர் வீல்து. எக்ஸ்மேட் இங்கு பிளட்டடு நிறையா இருக்குது. அக்குக்கு கூட ஸ்கின் இருக்குது நண்பா.
இன்னும் கொஞ்சம் இது இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்திருக்கு இங்கு விளையாடல. இங்கே பாருங்கள், ஏன்னா உங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப்ஸ் இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் அவசரம். கோப்ரா MP40 கூட வரும், வாய்ஸ் வந்து அப்புறமா ரெக்கார்ட் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், க்ளோவல் ஸ்கின்லாம் சேஞ்ச் ஆகுது, பங்கமாகவே இருக்கும். ஸோ இந்த வீடியோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பன் இது போயிடலாம், அது இது போயிடலாம் வெஹிக்கல்ஸ். இங்கே பாருங்கள், பைக் ஸ்கின்லாம் பங்கமாகவே இருக்கும். புதுசாக ஒரு வெப்பன் வந்துச்சா, புதுசாக ஒரு வெஹிக்கிள் வந்துச்சு போல், டக்குன்னு ஏட்டேன். என்ன அதுன்னு தெரியாமல் சும்மா போட்டலாமேன்னு போட்டேன், நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு நம்ம இருக்கிற எல்லாத்தையும் நம்ம இது எடுப்போம். இங்கே பாருங்கள், இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு இது நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது போயிடலாம், இது இப்போ தான் ரீசெண்டாக தரப்போகிறாங்கன்னு நினைக்கிறேன், அது சரியாக தெரில எனக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வெஹிக்கிள் பார்த்துடலாம், நல்லா இருக்குது, பங்கமாக தான் இருக்குது. அவ்வளோதான். சரி, நெக்ஸ்ட்டு லாஸ்ட் வெஹிக்கிளை பார்த்துடலாம். லாஸ்ட் வெஹிக்கிள் வந்து பார்த்தா பங்கமாகவே இருக்குது. ஸோ கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பிடி கேமருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாருங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும். ஸோ அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆன் வச்சிங்கன்னா நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துடும். நீங்கள் பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அப்ளிகேஷன் நண்பா, இது ஒரு அப்ளிகேஷன் தான், நீங்கள் ஒரு ஆக்குன்னு நினைக்க வேணாம் கேஷ். நான் வந்து நடுவில் இந்த லிங்க் தந்துருப்பேன், அந்த ஆப் விட்டே வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ பண்ணி நீங்கள் விளாட்லாம். தேங்க்யூ, பாய்.